மக்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க டெக் ஏரியா தமிழ். நான் உங்கள் காதர்பாய். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹீட்டருக்கு நம்ம ஃபிலமெண்ட் தான் மாற்ற போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, அந்த ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா வீனஸ் கம்பெனியோட ஹீட்டர், வீனஸ் லைரா, அதாவது 3 லிட்டர் ஹீட்டர்ஸு, 3 கிலோவாட்டோட இது காமிக்கிற பாருங்க. வீனஸ் க்ளோஸ்ட் எடிஷன் ஹீட்டர் 3000 வாட்ஸ். பார்த்திங்கன்னா 2012 தயாரிச்சு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க கஸ்டமர் அப்படின்னா, தண்ணி இல்லாமல் ஹீட்டர் ரொம்ப நேரம் ஆன் பண்ணிட்டாங்க. அது என்னாச்சுன்னா காயில் எரிஞ்சிருச்சு. காயில் எரிஞ்சு இந்த பாடி ஷார்ட் ஆகிருக்கும். எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட வேல்யூ செக் பண்ணுவோம். காயில் டு காயில் எப்படி இருக்குது, காயிலிருந்து பாடி ஷார்ட் ஆகுதா எல்லாம் பார்க்கலாம். மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி டெஸ்டர் ஆன் பண்ணி வச்சுட்டு அதோட 2 லீட் எடுத்து நம்ம ஃபேஸ் நியூட்ரல், அதாவது 3 பின் டாப்பில் ஃபேஸ் நியூட்ரல் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ ஃபேஸில் வைக்கிறேன். ஃபேஸில் வச்சுட்டு அப்படியே நியூட்ரலில் வச்சோம்னு பார்த்திங்கன்னா பீப் சவுண்டு கேட்கும். பீப் சவுண்டு கேட்டுருச்சு அப்படின்னா இது ஓகே, காயில் நல்லாயிருக்கு. அப்படியே பாடியில் டச் பண்ணி பார்க்கணும். பாடியில் டச் பண்ணி காமிக்கும்போது இந்த மாதிரி வேல்யூ எதுவுமே காட்டக்கூடாது. இந்த மாதிரி வேல்யூ காட்டுச்சுன்னா அந்த காயில் வந்து கண்டிப்பாக ஷார்ட் இருக்குது. அதனால் நம்மளுக்கு ப்ராப்பரான எர்த்திங் அண்ட் ஆர்சிசிபி இந்த மாதிரி சர்க்யூட் பிரேக்கர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ப்ராப்பரான எர்த்திங் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி வழியாக கரண்ட் ஷாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ஆர்சிசிபி இல்லைன்னா அந்த சர்க்யூட் வந்து பிரேக் ஆகாது, உங்களுக்கு கண்டிப்பாகவே ஷாக் அடிக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஹீட்டர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்கு பாட்டமில் ஒரு ஸ்க்ரூ, டாப்பில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஓப்பன் பண்ணால் அந்த அவுட்டரில் இருக்க பிளாஸ்டிக் சீல்டை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து டாப்பில் உள்ள ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டருக்காக இந்த பிளாஸ்டிக் பாடி மெல்ட் ஆகக்கூடாதுங்கிறதுனால ஹீட்டரோட பாடிக்கும் இந்த பிளாஸ்டிக் பாடிக்கும் இடையில பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்பாஞ்ச் டைப்பில் ஹீட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு இது இருக்கும். இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சிடலாம். வெளியே எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ ஹீட்டர் வந்து ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இதுதான் காயிலோட ஃபிலமெண்ட்டோட 2 பக்கம் இருக்குது. இதை திரும்பவும் கண்டினியூட்டி வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே செக் பண்ணியாச்சு. செக் பண்ணையில் பாடி ஷாட் காமிச்சிட்டே தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம காயில் ஆல்ரெடி வாங்கிட்டோம். ஒருவேளை பாடி காயில் போயிடுச்சுன்னா திரும்ப மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்குறோம். கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு எந்த போல்டு எந்த இட பக்கத்தில் வரும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கழட்டுங்க. இப்போ எல்லாமே ஃபிலமெண்ட் எல்லாமே தனித்தனியாக எல்லாமே கழட்ட போகிறேன். இந்த டேங்க்கை வந்து பாடியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பட்டை மாதிரி கொடுத்து அது ஸ்க்ரூ பண்ணி மாட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடியும் ஒரு ஸ்க்ரூ டேங்க் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அதோட பாடியில் சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். ஒயர்ஸ் எல்லாமே டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். அதில் உள்ள ஸ்க்ரூ எப்படி கழட்டுறீங்களோ அதே மாதிரி திரும்ப மாட்டணும். அதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கழட்டுற ஒயரை ஒரு டேப் அடித்து வச்சுருங்க. இந்த மாதிரி நான் முறுக்கி தனியாக வச்சுருக்கிறேன். இது டேப் அடிச்சு விட்டிங்கன்னா அந்த ஒயர் தனித்தனியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். திரும்ப நம்ம எந்த ஒயரும் தேட வேண்டாம். கண்டுபிடிக்கிறது ஈஸி தான், இருந்தாலும் இது ஒரு சின்ன டெக்னிக்கு. இப்போது இந்த மாதிரி கழட்டினீங்கன்னா தனியாக அப்படி கழட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். இப்போ காயிலோட இன்னொரு முனையை கழட்டுறேன். கழட்டிட்டு அதையும் அதே மாதிரி முறுக்கி வச்சு டேப் அடித்து வச்சுருங்க. திரும்ப உங்களுக்கு மாட்டுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த பானையை மட்டும் நம்ம தனியாக வெளியே எடுத்துடலாம்.
இந்த மாதிரி போல் நட்ஸ் போட்டு தான் டைட் பண்ணியிருப்பாங்க. டேங்க்கும் இந்த கீழே இருக்கிற காயில் செக்ஷனையும் தனியாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சுற்றி இருக்க எல்லா போல்ட்டையும் கழட்டிட்டிங்கன்னா அந்த கீழே உள்ள செக்ஷன் தனியாகவே வந்துடும். அதோட பாடி எடுத்து கொடுத்துருப்பாங்க, அதையும் கழட்டிட்டோம். இப்போ பானையை வெளியே எடுக்கிறோம். வெளியே எடுத்து நம்ம காயில் இப்போ மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பானையை வந்து கழுவிட்டு வரணும். இந்த ஹீட் பண்ணுற இந்த டேங்க் இருக்குல்ல, அது வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். திரும்ப புது காயில் ஃபிலமெண்ட் வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல இருக்கா, இதான் புது ஃபிலமெண்ட்டு. இது நம்ம வந்து ஒரு தடவை மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன். ஃபிலமெண்ட்டு அது மொத்தம் பாடியை வச்சுட்டு ஒரு ஃபிலமெண்ட்டோட ஒரு பக்கம் வச்சு பார்த்தா ஷார்ட் காமிக்க விடாது. பாடி டு பாடி வைக்கிறேன், 0 காமிக்குது. பாருங்கள் 0 காமிக்குதா. பாடி வந்து ஓகே தான். பாடியிலேருந்து ஃபிலமெண்ட் வச்சு பார்க்கும்போது எந்த வேல்யூமே வரக்கூடாது. பார்த்திங்கன்னா 2 ஃபிலமெண்ட் 2 சைடும் வச்சு பார்க்குறேன். இப்போது ஃபிலமெண்ட்டோட 2 சைடும் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வேல்யூ காமிக்குது. காயில் நல்லா இருக்குது. இப்போ அதிலிருந்து பாடி டச் பண்ணி பார்க்குறேன். இப்போ எந்த வேல்யூமே காட்டலை. பார்த்திங்கன்னா காயில் நல்லா புதுசு, அதனால் நல்லாவே இருக்குது. இது நம்ம திரும்ப அதே மாதிரி மாட்டி ஹீட்டரை வந்து ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது தான். 18 ohms கிட்ட எடுக்குது. எப்போ மல்டிமீட்டர் நான் யூஸ் பண்ணாலுமே ஆஃப் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஆஃப் பண்ணி வச்சா கொஞ்சம் நீண்ட நாளைக்கு பேட்ரி யூஸ் ஆகும். இப்போ திரும்ப அந்த பானையிலே சேர்த்துடலாம். அதாவது உள்ள ஒரு போல்டு சிக்கியிருக்கு, அதை எடுத்துட்டேன். இப்போ இந்த காயில் அப்படியே இந்த கீழே உள்ள பாட்டம் சைடு அப்படியே உள்ளே வச்சு கரெக்டாக அப்படியே சுற்றி கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி ஏற்றினீங்கன்னா உள்ளே ஏறிடும். கரெக்டாக கழிச்சு பார்த்திங்கன்னா இப்போ ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்க கோடு இருக்குது. அந்த கோடுக்கு நேராக வர்ற மாதிரி இதை பார்த்திங்கன்னா அந்த இடம் தான் கரெக்டாக அந்த இடத்துல போல்டு வர்ற மாதிரி வச்சு ரெடி பண்ணி எல்லா நட்டையும் போட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். டைட் பண்ணிவிட்டு திரும்ப காயிலுக்கு லைன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட வேண்டியதான். எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப அது இந்த ஹீட்டரோட பாடியில் வச்சு எல்லாமே அசம்பிள் பண்ணிட வேண்டியது தான். ஹீட்டரோட பாட்டம் பாடி எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த ஹீட்டர் அந்த பானை எல்லாம் சேர்த்து வைக்கிறேன். வச்சுட்டு நம்ம எப்படி கலப்பினமோ அதே மாதிரி மாட்ட போகிறோம். கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. ஏதாவது எங்கேயாவது இடிக்குதா, ஒயர் மேனேஜ்மெண்ட் திரும்ப கடைசியில் பண்ணும்போது எதாவது டிஸ்டர்ப் ஆகுமா எல்லாமே பார்த்து பண்ணணும். இல்லைனா ஒயர் இந்த இடத்துல மாட்டிடுச்சு, இது திரும்ப கழட்டுற மாதிரி ஆகிடவே கூடாது. இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டேப் போட்டு சேர்த்து வச்சுருந்த இடம், அது திரும்ப இந்த டேப்பை பிரிச்சுட்டு எந்த இடத்துல வந்து இதை கழட்டணும். இது வந்து நியூட்ரல் ஒயரு, காயிலுக்கு ஒரு நியூட்ரல் ஒயரு, அதை சேர்த்து விட்டுறேன். நியூட்ரல் ஒயர் சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம வந்து எர்த்து பாடியில் சேர்க்குற எர்த்து ஒயர் சேர்த்துக்கலாம். அதுக்கு இங்கே பார்த்திங்கன்னா பாடியோடு சேர்ந்து இந்த இடத்துல ஒரு கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த நட்டை லூஸ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த பாடி எர்த்தை சேர்த்து விட்டாச்சுன்னா ப்ராப்பராக
முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து முடிச்சுட்டு கடைசியில் அந்த ஒயர் எல்லாமே மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இதை பார்த்திங்கன்னா அந்த எர்த்து சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் இது ஃபேஸ் ஒயரு, இதுதான் கட் அவுட் வழியாக வரும். நம்ம ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா அந்த பாடியில் டெம்பரேச்சர் சென்ஸ் பண்ணி அங்கே ஒரு கட் அவுட் இருக்குது, அது வழியாக வரும். ஒயர் எல்லாமே சேர்த்து முடிச்சாச்சு. இப்போ டேங்கோட டாப்பில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ டேங்கோட பேக் சைடு ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ 2 ஸ்க்ரூ தான் மாட்ட போகிறோம். இது பேக் சைடு இருக்குன்னா ஒரு சேஃப்டிக்காக டேங்க் வந்து கலண்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பின்னாடி ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூ கரெக்டாக அந்த இடத்துல லாக் பண்ணிவிட்டு டைட் பண்ணிட வேண்டியது தான். டேங்க் அசையாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்டே கிளாம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கிளாம்பை போட்டு லாக் பண்ணிட வேண்டியது தான். இதுதான் அந்த கிளாம்ப்பு. இதை போட்டு அப்படி லாக் பண்ணிட்டா டேங்க் இன்னுமே அசையாது. அதாவது வீனஸில் வந்து ஒரு நல்ல சேஃப்டி ஃபீச்சர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது போக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீனஸ் வந்து அதிகமான மக்களால் விரும்பப்படுற பிராண்டு. இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து விளம்பரம் நான் பண்ணல. இது வந்து நான் பார்த்து வீனஸோட ஃபிலமெண்ட் வந்து இப்போ நம்மளுக்கு போயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக அவைலபிள் கிடைக்கும். லோக்கலில் நிறைய டீலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. மற்ற கம்பெனிஸ் எப்படிங்கிறது எனக்கு தெரியல, நான் குறை சொல்ல விரும்பல. ஆனால் எனக்கு இது ஃபிலமெண்ட் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். உங்களுக்கு யாருக்கு வேணும்னா கூட என்னோடய யூடியூப்போட சேனலில் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபிலமெண்ட் வேணுன்னா நானே வாங்கி தரேன். மாடல் மட்டும் கரெக்டாக பார்த்து அனுப்பிடுங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. டாப் கவர் போட்டு டாப்பில் 2 ஸ்க்ரூ இருக்குது. பாட்டம் அண்ட் டாப் ஸ்க்ரூ இந்த 2 ஸ்க்ரூ தான் போட போகிறோம். இது பாட்டம் ஸ்க்ரூ கரெக்டாக லாக் பண்ணிட்டு பாட்டம் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக 4 பேர் ஷேர் பண்ணுங்கள்.